நெடுநாட்களுக்கு முன்பு அந்த புலி காட்டில் வசித்து வந்தது. ஒரு நாள் அது காட்டில் உரிமை கொண்டே செல்லும் போது முள்ளின் மீது காலை வைத்து விட்டது. அது கத்தியது. அந்த முயல் குட்டி ரொம்ப மெதுவா அமைதியா கிணத்து பக்கம் போச்சு. அந்த சிங்கத்தை கிணத்துக்குள்ள எட்டி பார்க்க சொல்லுச்சான். கிணத்துக்குள்ள எட்டி பார்த்த சிங்கம் தன்னோட பிம்பத்தை தண்ணிக்குள்ள பார்த்துச்சு. ஆனா அது இன்னொரு சிங்கம்னு தப்பா நினைச்சுக்கிச்சு. உடனே சிங்கத்தோட கோபம் அதிகமாச்சு. கர்ஜனை பண்ணிக்கிட்டு தண்ணிக்குள்ள குதிச்சுது. முயல், நான் போயிட்டு வர, சந்தோஷமா இருங்க. நம்ம எல்லாருக்கும் உணவு வேண்டித்தான் நான் வேட்டையாட போய்கிட்டு இருக்கேன். உணவு தேடி அந்த சிங்கம் போய்கிட்டு இருந்தது. மோப்பம் பிடிச்சாது புதரை விலக்கி பார்க்க அங்க ஒரு நரிக்குட்டி இருந்தது. அந்த நரிக்குட்டியோ பயத்துல ரொம்ப நடுங்கிக்கிட்டு இருந்தது. நான் உங்களை காப்பாத்தியே ஆகணும். வருங்காலத்துல நான் தானே ராஜாவாக போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே அது ஆக்ரோஷத்தோடு பெரிதாக கர்ஜனை செய்தது. அது வேட்டைக்காரன் பயப்படும் அளவிற்கு பெரிதாக இருந்தது. அப்பா சிங்கம் மிகவும் சந்தோஷப்பட்டது. இறுதியில் தன் மகன் கர்ஜனை செய்வதை ಕற்றுಕೊಂಡ. ಹುಲಿ ಕಾಡಿನಲ್ಲಿ ವಾಸವಾಗಿರ್ತಿತ್ತು. ಒಂದು ದಿನ ಕಾಡಿನಲ್ಲಿ ಹೀಗೆ ಅಡ್ಡಾಡ್ತಿರುವಾಗ ಅದು ಒಂದು ಮುಳ್ಳಿನ ಮೇಲೆ ಕಾಲಿಡ್ತು. ಮೊಲ ನಿಧಾನವಾಗಿ ಬಾವಿಯ ಹತ್ರ ಬಂತು. ಅದು ಸಿಂಹಕ್ಕೆ ಬಾವಿಯಲ್ಲಿ ಬಗ್ಗಿ ನೋಡಲು ಹೇಳ್ತು. ಸಿಂಹ ಬಾವಿ ನೀರಲ್ಲಿ ತನ್ನ ಪ್ರತಿಬಿಂಬ ನೋಡ್ತು. ಅದನ್ನ ಬೇರೆ ಯಾವುದೋ ಸಿಂಹ ಅನ್ಕೊಂಡು ಕೋಪದಿಂದ ಘರ್ಜಿಸಿ ಬಾವಿಗೆ ಹಾರ್ತು. ನೆಲಕ್ಕೆ ಹೋಗಿ ಬರ್ತೀನಿ, ಆಡ್ಕೊಳ್ಳಿ. ಹೋಗಿ ನಿಮ್ಗೆಲ್ಲ ಊಟ ತರ್ತೀನಿ. ಹೋಗಿ ಬಾ ಅಪ್ಪ. ಸಿಂಹ ಆಹಾರನ ಹುಡುಕ್ತಾ ಹುಡುಕ್ತಾ ಹೋಯ್ತು. ಪೊದೆನ ಸರಿಸಿ ನೋಡ್ತು. ಅಲ್ಲೊಂದು ನರಿ ಮರಿ ಇತ್ತು. ಅದು ಭಯದಿಂದ ಕಣ್ಣು ಮುಚ್ಚರಗೊಂಡ. ನಾನು ನಿಮ್ಮನ್ನೆಲ್ಲ ಕಾಪಾಡ್ತೀನಿ. ನಾನ್ ತಾನೇ ಮುಂದಿನ ರಾಜ. ತನ್ನ ಎಲ್ಲಾ ಶಕ್ತಿಯನ್ನ ಸೇರಿಸ್ಕೊಂಡು ಒಮ್ಮೆ ಘರ್ಜಿಸ್ದ. ಆ ಘರ್ಜನೆ ಬೇಟೆಗಾರನನ್ನ ಓಡಿಸ್ಬಿಡ್ತು. ಸಿಂಹರಾಜಂಗೆ ತುಂಬಾ ಖುಷಿ ಆಯ್ತು. ತನ್ನ ಮಗ ಘರ್ಜಿಸೋಕೆ ಕಲಿತು ಬಿಟ್ಟ.